ஏய், எங்க பார்த்து வர்ற நீ? ஆள் நிக்கிறது கணக்கு தெரியலையா? போன நீ வாட்டுக்கு தட்டி விட்டு போற, அடிச்சு வாயெல்லாம் பேத்துருவேன். சோறு வாங்கி தரீங்களா? பொரிச்ச மீனும் கொஞ்சோண்டு கூட்டும் ஒரு பொட்டன சோறும். இல்ல அக்கா போங்கக்கா, வேகமா போய் அந்த போய் பிடிங்கக்கா. ஏன்பா துரத்துறீங்க? என்ன பிரச்சனை? அண்ணே, இந்த பிள்ளை மெண்டல் ஆக்கும். காலையில மெண்டல் ஆஸ்பத்திரியிலேருந்து ஓடி வந்தது, இன்னும் சுத்த விட்டுக்கிட்டே இருக்கு. அக்கா சீக்கிரம் முடிச்சுட்டு வாங்க. ஏய் இதுவா, காலையில எங்களை ஓட விட்டுக்கிட்டு இருக்க.